Mrladies மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய இயற்கை வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே, அதாவது உங்களுடைய வாழ்நாளில் இப்போல்லாம் மழைக்காலமாக இருக்கு. இந்த மழைக்காலத்தில் பனிக்காலத்துலேயும் சரி, ரெண்டு காலத்திலையுமே திடீர் காய்ச்சல், திடீர் இருமல், சளி எல்லாத்துக்கும் வந்துடும். இதுக்கு இந்த சித்த வைத்தியத்தில் ஒரு சுத்த வைத்தியம் ஒன்று சொல்லுங்க ஐயா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்படி சித்த வைத்தியத்தில் ஒரு சுத்த வைத்தியம் சொல்லுங்கள் அப்படின்னா, செத்த புருங்க இருந்தா சொல்கிறேன் அப்படின்னு இப்போ நான் வந்துட்டேன் லைனுக்கு. என்ன அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லை, ரொம்ப வெரி சிம்பிள். சளி, காய்ச்சல், இருமல், இது சராசரியாக எல்லாத்துக்கும் வரதான். சளி பிடிச்சிட்டாலே அப்புறம் அடுத்து இருமல் வரும், இருமல் வந்துட்டா காய்ச்சல் வரும், குளிர் காய்ச்சலாக மாறும். அது அப்புறம் அதனுடைய வளர்ச்சி தன்மையை நோக்கி அப்புறம் ஜன்னி இப்படியெல்லாம் போகும். அது போட்டோம். இங்கே ஆரம்பத்திலே நம்ம கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு மிக எளிய வகையில் ரொம்ப ரொம்ப எளிமையாக சித்தர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எளிமைன்னு சொல்றீங்களா ஐயா, அப்புறம் ஏன் வாழ்க்கையை எளிமையாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எளிமை இல்லாமல் வாழ்கிறாங்கலாம் சொல்லுவீங்க. அது எளிமை என்பது என்ன அப்படின்னா, சுருக்கமாக சொல்லுங்க, செலவு அதிகம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் எளிமைங்க. நான் என்ன சொல்றேன், தேவையான செலவுகளை செய்தால்தான் வளமை, அதுதான் பெருமை. தேவையான செலவுகளை எவன் செய்யலையோ அது வெறுமை. அந்த வாழ்க்கை உண்மை இல்லை, அந்த வாழ்க்கை இன்பம் தராது. எளிமை என்று ஒன்றும் இல்லை. ஒரு 5 பவுன் செயின் உங்கள் வீட்டில் இருக்குது, அதை நான் எடுத்து போட மாட்டேன், பாதுகாப்பாக பொட்டியில் போட்டு வச்சுக்கிட்டு வெறுங்கலத்தோட ஒருத்தன் அலைஞ்சிட்டே இருக்கான்னு வச்சுங்க, இது வளமையான வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. இருப்பதை அனுபவிக்க வேண்டும், இருப்பதை சிறப்பாக அனுபவிக்கணும். இல்லாதவனை பற்றி பிரச்சனை கிடையாது, இருப்பவர்கள் அனுபவிக்கணும். அனுபவித்தல் என்றால் தங்கம் போடுவது மருத்துவ குணம் தான். எல்லாமே நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த எல்லா விஷயங்களும், காதில் கம்மல் பொருள்லேருந்து தங்கத்தை வெள்ளி அணியிலேருந்து உலோகங்கள் அணிகிறோம்ல. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இது ஏதோ ஒரு அதாவது ஒரு பிரஸ்லெட் போடுறது, கையில் வளையல் போடுறது, இது எல்லாமே மருத்துவம் சார்ந்த, அதாவது உடலியல் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் என்பதை உங்களுடைய உணர்வுக்குள்ளே கொண்டு போயிருங்க. இதுதான் உண்மை. அதை பற்றி ஒரு கண்டென்ட் போடுவோம். என்னென்ன செஞ்சால், காது ஊற்றுறது எதுக்கு, கையில் வளையல் போடுறது என்ன, போட்டால் அதனால என்ன பலன் எல்லாம் சொல்லுவோம். அது எந்த மாதிரி இப்போல்லாம் மெட்டல் எல்லாம் பல மெட்டல் வந்துகிட்டு இருக்கு. ஆக அதை பற்றி பேசுவோம். அப்புறம் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்துக்குள்ள வந்துடுறேன். இப்போ அதாவது இந்த காய்ச்சல், இருமல், சளி, இந்த உபாதைகள் வந்துடுது. இது விடுதலை ஆகும். எளிய முறையில் என்ன பண்ணலாம்? இப்போ திடீர்னு மழை வந்துச்சு, இம்மீடியட்டாக என்ன பண்ணுறது? அதாவது அதுலேயும் விஷத்தன்மையான காய்ச்சல் வந்துடுச்சு, நமக்கு தெரியாது. திடீர்னு காய்ச்சல் வந்தோன்னா சுருண்டு படுத்துட்டாங்க, மயங்கிட்டாங்க. என்னடா ஒரு செகண்ட் அப்படிலாம் ஆகுது. அப்படி இருக்கு சில காய்ச்சல் ஆளை படுக்க சாய்ச்சிடும். வேற ஒண்ணுமே இல்லைங்க. எந்த காய்ச்சல் வந்தாலும் சரிதான், குடலில் அழுக்கு தேங்கி இருக்கிறது என்று பொருள். நாகரிகமா சொல்றதா இருந்தா, அதாவது குடல் கழிவு அகற்றப்படவில்லை, அல்லது நீங்கள் சாப்பிட்டது செரிமானமாகவில்லை, அல்லது செரிமானமாகி அந்த கழிவு அகற்றப்படாமல் குடலில் தங்கிவிட்டது. அந்த குடல் என்ன செய்கிறது என்றால், அந்த கழிவை சூடாக்குகிறது. உங்களுடைய மலம் நீங்க பாத்தீங்கன்னா, செக் பண்ணீங்கன்னா தெரியும், சூடாக தான் இருக்கும். உங்களுடைய சிறுநீரும் சூடாக தான் இருக்கும். உடம்புக்குள்ள இருந்து வர்றது பார்த்தீங்கன்னா சுடும். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க இதுக்கு மேலேயும் அது அவ்வளவு சூடாகி அது வெளியே வராமல் இருக்கும் பொழுதுதான் உடம்பு தன்னை மீண்டும் அதோடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுதான் இறைவனுடைய மாபெரும் புனிதன். இறைவன் கருணையே உருவானவன். இந்த உடல் அனைத்து வேலைகளையுமே நீங்க எந்த மருந்தெல்லாம் வேண்டாம் யாக்கைக்குன்னு திருவள்ளுவர் சொன்னதுக்கு காரணம் என்னன்னு இப்ப சொல்றேன் கேட்டுங்க. உடம்புக்கு நீங்க டைம் கொடுக்கறதே கிடையாது. நீங்க செஞ்ச தப்ப இந்த உடம்பு சரி செய்து உள்ள எதே உள்ள அனுப்பிச்சிடுறீங்க. அது செரிமானத்தன்மை இல்லாமலோ இழந்து போயோ வெளியாகாமையோ அது அதாவது கடுமையான உஷ்ணத்துக்குள்ள பாதிச்சு நிக்குது. அதை மீண்டும் உஷ்ணப்படுத்தி வெளியாக்குறதுக்கு உடம்பு
போராடுகின்ற அந்த நேரத்தை தான் நாம் காய்ச்சல் என்கிறோம். காய்ச்சல் என்றால் என்னவென்றால் இதுதான் விஷயம். அப்ப கழிவுகளை அகற்றுவதற்கு உடல் பாடுபடுகிறது. அதுக்கு நேரமே கொடுக்காம உடனே நீங்க போய் என்ன பண்றீங்க, காய்ச்சல் போவதற்கு ஊசியை குத்தி அதை நிறுத்தி விடுங்க. அது இன்றல்ல என்றாவது ஒரு நாள் மீண்டும் ஒரு நோயாக புறப்படுகிறது. ஆக மொத்தத்தில் நீங்கள் நோய்களை உடலுக்குள்ளேயே வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது உண்மை. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த குடலை அதாவது இலையோட்டமாக அப்போதைக்கு நீங்க வயிறு பேதிக்கெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும், குடல்ல இருக்க கழிவு போகணும், என்ன டோட்டலா முடிஞ்சு கதை. அப்ப அதுக்குதான் சித்தர்கள் மருந்தை கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, அந்த மாதிரி தன்மைக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அந்த அங்க இருக்கக்கூடிய அதுல தோண்டி இருக்கும், அதாவது வைரஸ் எல்லாம் உண்டாயிருக்கும். ஏன்னா கழிவு தானே அது. வெளியில மட்டும் சாக்கடை நினைச்சிடாதீங்க. நான் உடலை சாக்கடையாகி விட்டோம் என்பதை நீங்க உணர்வுல கொள்ளணும். எப்போதுமே மறந்துடக்கூடாது. உங்க கழிவு 3 நாள் வெளியே போகாம இருந்துச்சுன்னா உள்ள மோசமான ஒரு சாக்கடை உருவாகி விட்டது என்று பொருள். அப்ப அதை சரி செய்யறதுக்கு ஒரு மகா மருந்து ஒண்ணு சித்தர்கள் சொன்னாங்க. அதுதாங்க பப்பாளி இலை. இந்த பப்பாளி இலையை நல்லா வேக விட்டணும். எல்லாருமே சொல்லுவாங்க பப்பாளி இலையை வெறுமனே வேக விட்டு குடிச்சிங்கன்னா மருத்துவ பலன் 50% தான். அதனால சொல்ல வரேன், இது ரகசியம். இந்த பப்பாளி இலையை ஒரு இலை போதும், நல்லா கழுவிட்டு, ஒரு ஆளுக்கு ஒரு இலை போதும். நல்ல இலையா ஒரு இலையை கழுவிடணும், சுத்தமாக கழுவிட்டு அதை 2-3 வெட்டி ஒரு 200 ml தண்ணியில் போட்டு கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணும். 300 ml 200 ml மாற்றணும். நல்லா கொதிக்கணும். அப்போ என்ன செய்யணும்னா 6 மிளகு, ரொம்பலாம் போடக்கூடாது. மிளகு நல்ல மிளகா 6 மிளகை தூக்கி அதில் போட்டுருணும். 3 கல் உப்பு அதில் போட்டுருணும். 3 கல் உப்புக்கு மேலே போடவே கூடாது. இவ்வளவுதான். இதை மட்டும்தான் செய்யணும். நீங்க சும்மா சொன்னாருன்னு சொல்லிட்டு அப்படி அள்ளிப்போ, இதுக்கெல்லாம் நான் பொறுப்பல்ல. இது மட்டுமே செய்யணும். நான் என்ன சொன்னோம் அது மட்டுமே பண்ணிட்டு 3 வேளை காய்ச்சல் இருக்குல்ல, அவனுக்கு 3 வேளையும் கொடுக்கணும். இதே மாதிரி எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஒரு 4 மணி நேரத்துக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது. இது மட்டும்தான் கொடுக்கணும். அவனே கிடந்து ஏதாவது தொண்டை வருது, ஏதாவது வேணும்னு கேட்பான் அந்த காய்ச்சக்காரன். அப்ப என்ன செய்யணும், கஞ்சி வச்சு கொடுக்கணும். அந்த கஞ்சி கூட சீரகம் சேர்த்து பச்சரிசி கஞ்சி, நல்லா புரிஞ்சுக்கணும். பச்சரிசி போட்ட கஞ்சி, சீரகம் சேர்த்துக்கணும். பாசிப்பருப்புலாம் கலந்துடவே கூடாது, ஏன்னா குளிர்ச்சி தன்மை உள்ளது அது. சீரகம் மட்டும் அதை கலக்கணும். சீரகம் அரிசியுடன் கலக்கும் பொழுது அதனுடைய தன்மைகள் மாறும். அதனால சீரகமும் அரிசியும் ஒன்றா போட்டு கஞ்சியாக காய்ச்சி இந்து உப்பு அதில் போட்டு, நம்ம கல் உப்பு போடுறத விட இந்து உப்பு ரொம்ப பெட்டர். இந்து உப்பு இல்லாதவங்க கல் உப்பை வறுத்து போட்டுக்கணும். தேவையான அளவு போட்டுட்டு 1 டம்ளர் 2 டம்ளர் கஞ்சி மட்டும் கொடுக்கணும். லிமிட்டாக கொடுக்கணும். பசியோடவே அந்த வயிறு இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, வயிற்றுக்குள் நீங்கள் காய்ச்சி அடிச்சவங்க கூட நம்ம ஆளுக பண்ணு கொண்டு போய் கொடுப்பாங்க. மாவு பொருள் உள்ள போனால் என்னங்க ஆகும், மீண்டும் அது செரிமானம் ஆவதுக்கு இன்னும் டைம் எடுக்கும். ஆகவே நீங்கள் தெளிவாக இருக்கணும். காய்ச்சல் வந்துருச்சுன்னா சாப்பிட்றத அவாய்ட் பண்ண. அதுவே கசக்கும் வாய், நல்லா புரிஞ்சுக்கணும். உடம்பு வேண்டாங்கன்னு அர்த்தம். வாய் என்னைக்கு நாக்கு கசக்குதோ எனக்கு எதுவும் வேண்டாண்டா விட்றா என்னன்னு சொல்லுது. ஆனா உடல் மொழியை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. உடல் மொழியை தெரிந்து கொள்ள வேண்டும். உடல் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடக்கூடாது. நாக்கு கசந்தால் எனக்கு எதுவும் வேண்டான்னு அர்த்தம். அப்ப ஏன்னா குடல்ல எங்கேயோ பிரச்சனை ஏற்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அப்ப அது வரைக்கும் பொறுமையை காக்கணும் நீங்க. ஏன்னா அதுவே சரி செய்யும். அதை ஒரு உடல் தன்னை சரி செய்து கொள்ளும். நீங்க டைம் மட்டும் கொடுக்கணும். நீங்க அலண்டு உருண்டு பயந்து அங்க போய் இங்கே போய் அதை பண்ணி இதை பண்ணக்கூடாது. அதுக்கு மருந்து இதுதான், வேற எதுவுமே கிடையாது. பப்பாளி இலையும் ஒரு 6 மிளகு காய்ச்சலை கண்டிக்கும். என்ன காய்ச்சலாக இருந்தாலும் செத்தான் அது. அது டைப்பாய்டாக இருந்தாலும் சரி, ஐப்பாய்டாக இருந்தாலும் சரி. அதுக்காக நீங்க பயந்து 15 நாள் விட்டு வரும். இந்த மருந்தை இப்படித்தான் செய்யணும், குளுக்கோஸை ஏற்றி இப்படிலாம் தேவையில்லை. இவ்வளவு உற்சாகமா தைரியமா சொல்லணும்னா சித்தநிலை மட்டுமே. சித்தநிலை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, நம்முடைய தாத்தா சொல்லியிருக்காரு. இப்ப தாத்தா வைத்தியத்துல ஆத்தாடியோன்னு சொல்லக்கூடிய எல்லா வியாதியும் காத்தாக பறக்கக்கூடிய அளவுக்கு மருத்துவம் நம்மகிட்ட இருக்கு.
ஆக அப்படிப்பட்ட மருத்துவமான மருந்துகளை நம்ம வந்து உட்கொள்ளணும். எளிய மருந்து தான் இது. இதை செய்யும்போது போயிடும். அப்போ சளிக்கு என்னங்க பண்ணுறது? இந்த வரேன் பின்னாலேயே. இது காய்ச்சல். முதல்ல காய்ச்சலை கட்டுப்படுத்தணும். இதை கொடுக்கணும். இந்த 3 வேளை மட்டும் கொடுத்தீங்கன்னா 2வது வேளையே காய்ச்சல் அப்பவே உங்களுக்கு தெரியும். ஒரு 1 ஹவர்லேயே கண்ட்ரோல் ஆகும் காய்ச்சல். என்ன மேல்கால் வலி இருக்கும் 2 நாள் கழிச்சு. ஏன்னா அந்த இடத்த பூரா சுத்தம் பண்ணுங்க. அது சுத்தம் பண்ண மேல்கால் வலி இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரு அற்புதமான இது என்னன்னா, அதாவது அதுக்கப்புறம் காலையில் சித்திரத்தை, எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், சித்திரத்தையும் அதோட மல்லி சுக்கு சித்திரத்தை ஒரே ஒரு வெத்தலை போட்டு நல்லா இடித்து கஷாயம் வச்சு நாட்டு சக்கரை போட்டு அப்பப்போ காப்பியாக குடிக்கலாம். காய்ச்சல் இருக்கும்போதே இதை குடிக்கலாம். தெம்புக்கு, இருமல், சளி எல்லாம் துப்பிட்டு வெளியே வந்துடும். இவ்வளோதான் விஷயம். இதை தொடர்ந்து நீங்கள் மழை காலத்தில், இவ்வளோதான் சின்ன விஷயம்தான். இந்த பொருளை மட்டுமே நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த பப்பாளி இலையை மட்டும் தயார் பண்ணிடுங்க. சரிங்க, பப்பாளி இலை எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் என்னங்க பண்ணுறது? கவலையே பட வேண்டாம், துளசி இலை போதும். பப்பாளி இலை உங்களுக்கு கிடைக்காதவர்கள் இருந்தால் துளசி இலையை அந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திங்க. துளசி இலையை பயன்படுத்தி மிளகும் துளசி இலையும் சேர்ந்து இதே மாதிரி கஷாயம் வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா உடனடியாக காய்ச்சல் கண்ட்ரோல் ஆயிடும். அவ்வளோதாங்க விஷயம். இது இன்னொரு விஷயம், துளசியும் கிடைக்கலங்க எங்களுக்கு, என்னங்க பண்ணுறதுன்னா மீண்டும் ஒரு உபாயம் சொல்கிறேன். கருப்பு வெத்தலைன்னு சொல்லுவாங்க, கற்பூர வெத்தலை. அதாவது கிட்டத்தட்ட 5 வெத்தலை, 6 மிளகு, 5 வெத்தலை 6 மிளகு எடுத்துங்க. இதை நல்லா போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா இடிச்சு, ஆனால் இது இடிச்சு போடணும். வெத்தலையும் மிளகையும் இடிச்சு போட்டு கொதிக்க விட்டணும். அந்த தண்ணீரை பருகணும். துளசி கிடைக்காம இருக்காது, கிடைக்கலன்னா துளசி கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷம். துளசியோட வெத்தலையும் போட சொல்கிறேன். போட்டிங்கன்னா எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் கண்ட்ரோல் ஆயிடும். மிளகும் துளசியும் வெத்தலையும் சேர்ந்தாலே காய்ச்சலை கண்ட்ரோல் பண்ணிடும். கிருமி நாசினியாக மாறிடும். சரியா? இதை தொடர்ந்து செய்யுங்க. அது மட்டுமல்ல, இன்னொன்று செய்யலாம். நீங்கள் சுக்கு, ஓமம், திப்பிலி 3 சம அளவு எடுத்து அதை இடித்து தூள் பண்ணி வச்சுக்கிட்டு அதுலேயும் நாட்டு சக்கரை போட்டு அந்த தண்ணியை தொடர்ந்து நீங்கள் நல்லா வேக விட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு இருந்தாலும் சளியும் இருமலும் உடனடியாக நிற்கும். மிக சிம்பிளான விஷயம்தான் அது. ஆனால் எந்த காந்தம் விட்டு மாமிச உணவுகள் அந்த காலகட்டங்களில் உட்கொள்ளவே கூடாது. அதை ஞாபகத்தில் வச்சுருங்க. ஆகவே என்பர்களே, இதை செய்து மழை காலத்தில் உங்களுடைய இந்த அற்புதமான ஆரோக்கியத்தை பேணுங்கள். சித்த வழியிலே நடப்போம். நாம் சுபிட்சமாக இருப்போம். அற்புதம், ஆனந்தம்.